ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம வாட்டர் பலூனில் டேப் போட்டு ஒட்டிட்டு அதில் ஹோல் போட்டிங்கன்னா அதில் வர தண்ணி வந்து ஃப்ரீஸ் ஆகிடுன்னு சொல்கிறாங்க. வாங்க செக் பண்ணி பார்ப்போம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பலூன்லேருந்து வர தண்ணி வந்து ஃப்ரீஸ் ஆன மாதிரி தெரியும், ஆனால் ஃப்ரீஸ் ஆகாது. இதுக்கு பேர் தான் ஸ்ட்ரீம்லைன் ஃப்ளோ. இதை ஸ்டெடி ஃப்ளோ, லேமினர் ஃப்ளோ கூட சொல்லுவாங்க. அப்படின்னா வாட்டர் பலூன்லேருந்து வர எல்லா வாட்டர் பார்ட்டிகல்ஸும் சேம் பாத் சேம் வெலாசிட்டியில் வந்துச்சுன்னா அதை லேமினர் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. அந்த சர்டைன் வெலாசிட்டியை கிரிட்டிக்கல் வெலாசிட்டின்னு சொல்லுவாங்க. எப்போ அந்த கிரிட்டிக்கல் வெலாசிட்டியை தாண்டுதோ அதை டர்புலன்ட் ஃப்ளோ, அன்ஸ்டடி ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. டர்புலன்ட் ஃப்ளோவில் எல்லா பார்ட்டிகல்ஸும் வேறு வேறு வெலாசிட்டி, வேறு வேறு பாத்தில் போகும். இதை நீங்கள் ஒரு ஊதுவத்தியோட ரிலேட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி 11th ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸில் படிப்பீங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.